எடுத்ததுக்கு இதுதான் கைஸ் கிடச்சிருக்கு. இதை எடுத்துகிட்டு நம்ம ZX6R பார்த்துட்டு கிளம்பிடலாம். நீங்கள் பார்த்துட்டு ஹேதிரிக் சேனலோட போய் தெரியும். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கவாசிக்கிலேருந்து ஒரு ஸ்பெஷல் இன்வைட், ஒரு ஸ்பெஷல் பைக்காக. ஸோ அந்த பைக்கை வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ நான் இன்வைட் பண்ணிருந்தாங்க. நானும் ஆதேஷ் அண்ட் ஆதித்யாவும் நம்ம போகிறோம். வணக்கம்டா மாப்பிள்ள. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில் தெளிவாக நான் வந்து ப்ளாகில் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரு இங்கே அதாவது இந்த ஒரு வீடியோவில் நான் என்ன வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னா, நமக்கான தேவையை நம்ம தான் வந்து பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ நல்லா புரிஞ்சுக்கினேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சட்டை போட்டிருக்காரு, அதே மாதிரி கருப்பு பேண்ட் போட்டிருக்காரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ப்ளூ கலர் ஷர்ட் வந்து துவைச்சி காய போட்டு அயன் போட்டு பின்னாடி வச்சுருக்கேன். சரிங்களா, அது வந்து இப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் போட்டு போனேன். இப்போ நான் முன்னாடியே சொன்னேன், டே சொல்லுடா என்கிட்ட சொல்கிறாங்க. நான் நேற்றே கேட்டேங்க, இவர் வரல, நான் என்ன பண்ண முடியும்? நான் போய் வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ஃபோனு கூட பண்ணல. ஏங்க கேட்டேன், நேத்தே கேட்டேன், இந்த ஆளு வரல, நான் என்ன பண்ணுவேன்? அதாவது ஃபோன் பண்ணா, ஆனா எதுக்கு ஃபோன் பண்ண சொல்ல ப்ரோ எங்க இருக்கீங்கன்னு. நான் ஷூட்ல இருக்கேன், நான் சொல்றேன் என்னடா விஷயம். சரி ப்ரோ, சரி போன வச்சுட்டேன். திருப்பி ஃபோன் பண்ணோம், ப்ரோ எங்க இருக்கீங்க அப்படின்னா, நான் ஷூட்ல இருக்கேன்டா சொல்றேன். ஓகே ப்ரோ ப்ரோன்னு வச்சுட்டான். கடைசி வரைக்கும் எதுக்கு தெரியல, என்னன்னு சொல்ல முடியும். சரி ஓகே ஷூட்ல இருக்கான், ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் நான் வந்து எதுவுமே சொல்லலை. நான் பாட்டுக்கு சைலண்டா போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். பாத்தியா, சைலண்டா போய் வாங்கிட்டு வந்துட்டுக்கிறான் ஒயிட் ஷர்ட். பரவாயில்ல இது பாக்கல. சென்னை சமுர்த்தா மாதிரி நல்லாதான் இருக்கு. இப்போ இவனை சமாளிச்சிடலாம். ஒருத்தர் இருக்கிறான், போன் பண்றான், என்னடா என்ன கல்லியில தச்சிட்டானா அப்படின்னு கேட்டா, இல்லடா ஜிம்ல இருக்கேன்டா அப்படின்ட்டு இருக்கிறான் ஒருத்தன். இப்ப விடுறா பாப்போம். அவனை வேற ஏத்தின்னு போனோம். இப்போ நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூந்தமல்லி ஹைவேல இருக்கும். இப்படியே போனீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் கட் எடுத்து அப்படியே தாம்பரம் வழியாக போயிட்டு மேலே வந்து ஃப்ளைஓவர் ஏறி கீழே இறங்கி மேடவாக்கம் போகிறோம். ஸோ அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டுக்காடு போகிறோம். ஸோ அந்த முட்டுக்காட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லான்ச் ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ நம்ம அங்கே போயிட்டு அந்த லான்ச் ஈவெண்ட்டை வந்து ஃபுல்லாக சினிமாட்டிக்ஸில் நீங்கள் பாருங்கள். அப்படியே காரில் போகும்போது சில ஃபன்லாம் நடக்கும். என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா குடும்பங்களை பார்க்கணும்னு இருக்கும், எனக்கே தெரியல. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பக்கம் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது ஷர்ட்டு. நான் இப்படியே பண்ணி ஹைன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஹயன் நான் வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு கடையில் நிறுத்தி ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். சரியா, முன்னாடி தானே உட்காந்துருந்தேன் நான். இந்த கேப்பை பயன்படுத்தி இதை வந்துட்டான். வந்தவொடனே ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு நினச்சா பண்ணிட்டான். பின்னாடி உட்காந்துருந்தவன் முன்னாடி போய் உட்காந்துட்டான். இதில் வந்து இந்த ஒரே சந்தோஷம், அப்படியே மூஞ்சில அப்படியே 1000 வால்ஸ் பல்ப் போட்ட மாதிரி இருக்குது. இல்லடா நான் கூட அவ்வளவு சந்தோஷப்படல, சுத்தினே இருக்கறான்டா. சே ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல. அப்படியே நித்ரா வெயில காயிட்டோம். ஸ்டிங் வாங்குனியாடா? வாங்கிட்டேன்டா. இதுலதான் பல்லி மூத்திரம்லாம் கலக்குறாங்களாமே. வீடி யானை ஆய் கலந்துருந்தாலும் பரவாயில்லடா, நான் குடிச்சுக்கிறேன். A few moments later. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிட் ஸ்டாப்ன்ற ஒரு கடை. ஸோ இந்த கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 சூப்பர் பைக் வந்து நிற்க வச்சிருக்காங்க. ஸோ 2 சூப்பர் பைக் மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 3ஆவது சூப்பர் பைக் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜை நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ZX6R. இந்த 6R வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் முட்டுக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட் ஸ்டாப்பில் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ZX6R வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு ZX6R வாங்குறதோட 10Rே வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு இமேஜினேஷன் தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அண்ட் 2024 தான் இப்போ ரீலான்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து நான் சொல்கிறேன். அண்ட் வாக் அரௌண்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸ் ஓவரில் கொடுக்குறேன். உள்ளே வந்து கொஞ்சம் நாய்ஸியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபுட்டேஜ்லாம் எடுத்துகிட்டு அழகாக சினிமாட்டிக்ஸில் வந்து போட்டு கொடுத்துருக்கேன். உள்ளே வந்து நாய்ஸியாக இருக்குது. குறுக்கு இந்த கௌசிக் கொண்டா. ஸோ உள்ளே வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பார்த்தேங்க, சூப்பராக இருந்துச்சு பைக்ஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா 300 மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனில் வந்தேன். இங்கே உள்ளே வந்துட்டு பார்க்கும்போது அந்த டேங்க் சைஸும் மேலே ஏறி உட்கார ஒரு ஃபீலே எனக்கு கொடுக்குது. இது சும்மாலாம் சொல்கிறேன், நான் நிஜமாக தான் சொல்கிறேன். அந்த சீட்டிங் போஸ்டர் பார்த்தியா, செம்ம அப்படியே ஒரு ட்ராக்கு தான் இது. அப்படியே முட்டிக்கிட்டே தான் என் கையை வைக்கிற மாதிரி. ஆனால் வந்து போ வயசாயிடுச்சுன்னா வந்து இந்த பக்கம் பேக் பெயின்லாம் வரும், கண்டிப்பாக வரும். வயசானவங்க அதனால நான் விட சொன்னேன், இந்த வண்டியெல்லாம் எதிராக ஓட்டுறீங்க அப்படின்னு. இந்த வயசுக்கு இந்த மாதிரி வண்டி தானே ஓட்டுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி வந்து ஆஃப் ரோடு தான். இங்கே நிற்கிது பாருங்க எப்படி இருக்கு. டூரர், சரி டூரர் பண்ணலாம், ஆஃப் ரோடும் பண்ணலாம், பார்த்துக்கலாம். ஸோ அதாங்க நான் சொல்ல வரேன். சரிங்களா, ஸோ நீ வந்து சினிமாட்டிக் பாருங்க, எப்படி இருக்கு எது இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சினிமாட்டிக்ஸ் வந்து ஆதித்யா தான் எடுக்க போறான்.
கேமராமேன் அவர் தான். கேமரா ஷாட்ஸ்லாம் நல்லாலாம் எனக்கு தெரியாது. எடிட்டிங்ல நான் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி தேடி போட்டுருவேன். இந்த வீடியோவே அவன் ஃபோக்கஸ்ல எடுக்கிறானா இல்லை அவன் பரவாயில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறானா இல்லை ஃபோக்கஸ் ஆகுதான்னா கூட தெரியல கேமராவில். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமேட்டிக்ஸில் பயங்கரமாக போட்டு தரேன். பை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கிளம்பிச்சு அண்ட் சேஃபாக எல்லோரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. டெலிவரிலாம் சூப்பராக பண்ணாங்க அண்ட் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் இன்வைட்டிங் அஸ். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஆதித்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் போயிட்டுருக்கு. கல்யாண மாலை. சரி, ஓகே, நீ எடுத்தா ஓகே தான்டா சொல்லுவான். சரி, ஓகேங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுறீங்க. ஸோ பை.